இந்த ரென் மெரிடியன் இருக்கு இல்லையா, ஸோ ரென் மெரிடியன்லையே மேலே உள்ள புள்ளிகளை பார்க்கறதுக்காக இந்த படம் வரைகிறேன். வரலாம் இருந்துச்சு. இப்போ நம்ம ரென் 70 வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்து மிக முக்கியமான புள்ளி ரென் 22. இப்போ ரென் 22 பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த சுப்பீரியர் பார்ட் ஆஃப் தி ஸ்டெர்னம் அப்படின்னு சொல்கிறது. பெஞ்சு எலும்புக்குள்ள அந்த ஸ்டெர்னம் இருக்கும். இது வந்து ஒன்றும் இல்லை, தொண்டைக்குழி. இந்த தொண்டைக்குழி இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியமான புள்ளி. வறட்டு இருமல், ட்ரை காஃப், வறட்டு இருமலுக்கு ரொம்ப நல்ல புள்ளி. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இருமல் என்ன பண்ணுவாங்க, பாட்டி என்ன சொல்கிறாங்க, பாட்டி வறட்டு இருமலுக்கு தொண்டை பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, சுண்ணாம்பு தருவாங்க. வெரி குட், சுண்ணாம்பு தருவாங்க. சுண்ணாம்பு வாங்கி தருவாங்கனாக்கா சரியாக போயிடும். இப்போ இந்த சுண்ணாம்பு வந்து சூட்டை உருவாக்கும். அப்போ இதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். ஓகேயா? அப்போ இந்த 2 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 வகையில் உங்களுக்கு வறட்டு இருமல் சரியாக போகும். த்ரோட்டு டிசார்டர், த்ரோட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே, த்ரோட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அது வந்து நல்லா போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இதை வந்து இப்போ இந்த கொரோனா காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருமல் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு ஃபுல்லாக இதை நல்லா வரவும் பண்ணிட்டு நல்லா அகுபுஷ பண்ணிட்டு 2 போட்டாலும் அவங்களுக்கு தெரியும். சரி, அடுத்து இந்த ரென் 22 எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த ஸ்டெர்னத்தினுடைய உச்சி, அதாவது தொண்டை குழியில் இருக்குது. இது வந்து ஊசி போடுறது, நீடில் பண்ணுறது ரொம்ப ஜாக்கிரதையாக போடணும். அதாவது தலையை மேலே தூக்கிக்கிட்டு ஊசியை செலுத்தி பிறகு குமிஞ்சி உள்ளுக்கு செலுத்தணும். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான சமாச்சாரம். அதெல்லாம் நீங்கள் இதை வந்து அழுத்தம் கொடுப்பது சிறப்பு, அல்லது இந்த புள்ளிகளில் வந்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேல் நோக்கி இந்த ஊசியை குத்த வேண்டும். அடுத்து வந்து நம்ம புக்கு வந்து நம்ம நேசமுடைய புக்கு வந்து 4 புக்குகள் இருக்குது. இந்த புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் டிப்ளமா நோக்கப்புஞ்சலுக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த புத்தகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும், செல்ல தெளிவாக தமிழில் இருக்கும். இதை பார்த்து வாங்கி படித்து பயன்பெறுங்கள். அடுத்து வந்து இந்த புத்தகம் இருக்கு இல்லையா, இது வந்து அக்குவர்ம களஞ்சிய கேள்விப்பதிர்க்குங்கிற புக்கு. நம்முடைய மாணவர்கள் மற்றும் அக்குபஞ்சர் டாக்டர்களே என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, இந்த நோய்க்கு எந்த புள்ளியை போட வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. நான் அதுக்கு வந்து இந்த அக்குவர்ம களஞ்சியங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பதில் போடுவேன். இதுக்கு வந்து இந்த நீரில் போடுங்க அப்படி சொல்லி கலர் இமேஜ், அதாவது வண்ணப்படத்தை வந்து அனுப்புவோம். அந்த படத்தெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்தில் வடிவமைச்சிருக்கோம். இது அக்குபஞ்சர் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்.